இன்ட்ரெஸ்டிங் கூகுள் ட்ரிக்ஸ். நம்பர் 1, கூகுள்குள்ளே போயிட்டு கூகுள் ஸ்பேஸ்ன்னு டைப் பண்ணி ஃபஸ்ட்டு வர வெப்சைட்குள்ளே போகிறீங்கன்னா உங்கள் ஸ்க்ரீன் இது மாதிரி மூவ் ஆக தொடங்கும். நம்பர் 2, போயிட்டு கூகுள் அண்டர் வாட்டர் டைப் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு வர வெப்சைட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா உங்கள் கூகுள் தண்ணிக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கும். நம்பர் 3, டூ எ பேரல் ரோல்னு டைப் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்க்ரீன் அப்படியே ரோல் ஆகும். நம்பர் 4, கூகுளில் போய்ட்டு கூகுள் ஸ்கைன்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களால் ஸ்பேஸை பார்க்க முடியும். நம்பர் 5 பார்க்க முன்னாடி நம்ம சேனலில் புதுசாக பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே ஆனில் போடுங்க. நம்பர் 5, இதில் போய்ட்டு ஸ்னேக் கேம் டைப் பண்ணிங்கன்னா ஸ்னேக் கேம் வரும். அந்த ஸ்னேக் கேம் நம்ம நோக்கியா மொபைலில் விளையாடின ஸ்னேக் கேம் மாதிரி தான் இருக்கும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.